Hi viewers, welcome back to our channel. Dry chicken chest piece எப்படி செய்யணும் பார்க்கலாம். அதுக்கு வேண்டிய ingredients: chili powder, jeera powder, curd, ginger garlic paste, pepper powder, turmeric powder, garam masala, salt. இது boiled chicken chest piece பார்க்கலாம். இது சப்பாத்தி கட்டு இருக்கும்ல, அதை பாருங்க இந்த மாதிரி குத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ மசாலா இறங்கும். இந்த மாதிரி கொஞ்சம் குத்திக்கோங்க, கொஞ்சம் லூஸ் ஆகும். குத்திங்கன்னா போதும், குத்துங்க, மசாலா இறங்கும். தயிர் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரா பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சால்ட் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. சிக்கன் மசாலா வைக்கலாம். பேஸ்ட் பண்ணி ஒன்று ஒழிச்சுக்கலாம். மசாலா அப்ளை பண்ணியாச்சு, ஒன்றா ஊறட்டும். எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. தவா வைக்கலாம். சூடாயிடுச்சு. கீ அப்ளை பண்ணிக்கலாம். டைட்டுக்கு கீ தான் நல்லது. அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி போடலாம். சரியாக இருக்கும். சரி, டீ போட்டுக்கலாம். ரோஸ்ட் ஆயிடுச்சு. சும்மையே இருக்கட்டும், அப்போ நல்லா ரோஸ்ட் ஆகும், நல்லா வேகும். அப்போ தான் கீழே சும்மைங்க. ரோஸ்ட் ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். வந்துச்சு. டைட் சிக்கன் கறி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டைட்டில் இருக்கும், ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், யூஸாக இருக்கும், நல்லாயிருக்கும்.